அற்புத கீர்த்தி வேண்டேன், ஆனந்த வாழ்க்கை வேண்டேன், நற்பொருள் கொள்தல் வேண்டேன், நலமெல்லாம் பெருக வேண்டேன், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. வணக்கம். இது ஸ்ரீ செந்தூரா ஜோதிடத்தின் ஆன்மீக தகவல் என்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்கவிருப்பது கமலா ஜெயந்தி. பொதுவாக எல்லாருக்கும் பரவலாக இது தெரியப்படாத விஷயம் கமலா ஜெயந்தி. அதாவது அஷ்டலட்சுமின்னு சொல்லுவோம். அந்த லட்சுமி வகையில் வராது. ஆனால் லக்ஷ்மி வகையில் இந்த கமலா ஜெயந்திங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். என்னதான் சொத்து, பேர், புகழ், அந்தஸ்து அப்படின்னு இருந்தாலும் ஒரு கட்டத்தில் எல்லாம் சலித்து அமைதியும் நிம்மதியும் தேடாத மனிதர்களே இல்லைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்க அமைதி தேடுறவங்க, நிம்மதியை தேடுறவங்களுக்கு சில பேருக்கு எது இல்லைனாலும் சும்மா தயிர் சாதம் சாப்பிட்டு தரையில் படுத்தாலும் தூங்கிடுவாங்க. சில பேர் பால் பழம் சாப்பிட்டு மெத்தையில் படுத்தாலும் தூக்கம் இல்லாதவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நிம்மதி வேண்டான்னு சொல்லக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அந்த நிம்மதியும் அமைதியும் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம்னு பார்க்கும்போது இந்த கமலா ஜெயந்தி முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இது பழங்கால முறை தான், யாரும் அதிகமாக பின்பற்றப்படுவதில்லை. இன்றைய இருக்கிற நவீன யுகத்தில் எல்லாரும் பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதால் இந்த அமைதியும் நிம்மதியும் நம்ம தூக்கத்தையும் தொலைச்சிக்கிட்டு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறது மறக்க முடியாத உண்மை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாம் வெளிக்கொண்டு வரணுங்கிறதுக்காக சில பதிவுகள் நாம் கொஞ்சம் மெனக்கெட்டு தேடி எடுத்து போடுறோம். ஸோ உங்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இந்த கமலா ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறது ஒவ்வொரு வருஷமும் தனுர் மாதம் முடிச்சு மகர மாதத்தில், அதாவது அந்த இடைப்பட்ட காலத்தில் மார்கழி மாதம், உங்களுக்கு தமிழில் சொல்லும்போது மார்கழி மாதம் அமாவாசை வரும் நாட்களில் இந்த கமலா ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் 2024 பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே வந்துடுது. ஜனவரி 10 தொடங்கி ஜனவரி 11 இந்த 2 நாட்களில் அமாவாசை திதி இருக்குது. அப்போ மார்கழிக்கு 25, 26 கணக்குக்கு, இங்கிலீஷ்க்கு வந்து ஜனவரி 10, ஜனவரி 11 இந்த நாட்களில் இந்த கமலா ஜெயந்தி நீங்கள் வீட்டிலிருந்து கொண்டாடலாம். ரொம்ப பெரிய மெனக்கடெல்லாம் வேண்டாங்க. நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய வீடுகளில் பூஜை அலங்காரங்கள் செய்கிறாங்களா, அதே மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சுட்டு சந்தனத்தில் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு அருகம்புல் வைத்து விட்டு 2 நெய் விளக்கு ஏற்றி அந்த கமலாதேவியை, சாந்த சுரூபியை மனதார நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மன அமைதியையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பார். இது ஒரு நாளில் மட்டும் பண்ணிட்டு வருஷம் பூரா நீங்கள் எதிர்பார்க்கறது எவ்வளவு முட்டாள்தனம்ங்கிறது நம்ம எல்லோரும் அறிந்தால் தான். இப்போ பொதுவாக எல்லோரும் இறை நம்பிக்கைங்கிறது எப்படி ஆகிடுச்சுன்னா, சாமி கும்பிட்டா எனக்கு சாமி உடனே கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. மனதார நீங்கள் இந்த கமலா ஜெயந்தியை வழிபட்டு ஒவ்வொரு வாரமும் இல்லை ஒவ்வொரு மாதமாவது அமாவாசை என்று வீட்டில் விளக்கேற்றி சந்தனத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவிகள் ஏழை எளியோர்களுக்கோ உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கோ ஏதாவது ஒரு வகையில் சின்ன உதவிகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா இதனுடைய பலன் பிற்பகுதியில் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். சாந்த சுரூபிணி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் தருவாள் அப்படிங்கிறது இது மறுக்க முடியாத உண்மை. ஸோ அந்த வகையில் இந்த கமலா ஜெயந்திங்கிறது பலரால் இன்று கொண்டாடப்படாமல் அல்லது கவனிக்கப்படாமல் விடுபட்ட ஒன்று. அந்த நிகழ்ச்சியை, அந்த ஒரு தெய்வத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். முடிந்ததனால் நீங்கள் இந்த கமலா ஜெயந்தியை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். டேட் மறுபடியும் சொல்கிறேன். மார்கழி மாதம் 25 அதாவது ஜனவரி 10, ஜனவரி 11 அமாவாசை திதியில் தான் இதை கமலா ஜெயந்தியை நம்ம கொண்டாடணும். ஸோ ரொம்ப மெனக்கிட வேண்டியதில்லை. அன்றைக்கு விரதம் இருக்கவர்கள் உங்கள் உடல் ஒத்துழைக்கும் பட்சத்தில் விரதம் இருக்கலாம். இல்லை என்றால் வீட்டில் விளக்கேற்றி விட்டு சந்தனத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து அன்று லக்ஷ்மி தேவிக்கு உண்டான பாடல்கள் சொல்லிவிட்டு உங்கள் அன்றாட வேலைகளை துவங்கள். அன்று முடிந்தால் யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானமாகட்டும் இல்லை உங்களால் முடிந்த பொருளாதார உதவிகளாகட்டும் செய்யும்போது, இதை தொடர்ந்து செஞ்சு கொண்டு வரும்போது உங்கள் வீட்டில் நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் மேலோங்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற பல விஷயங்களை நம்ம ஜோதிட சேனலில் தந்துக்கிட்டு இருக்கோம். மீண்டும் தருகிறோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்க, உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் எல்லாம் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதிர்கருத்துகள் இருந்தாலும் அனுப்பி வைங்க. என்னால் முடிந்த அளவுக்கு உங்கள் சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது ஸ்ரீ செந்தூரா ஜோதிடம்.